நம்ம முன்னோர்களே நம்ம வீட்டை சுற்றி ஒவ்வொரு மரத்தையும் ஒவ்வொரு டைரக்ஷனில் வச்சாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது ஒரு ஹை லெவல் பயோசைன்ஸ். இன்னைக்கு நம்ம ஏசி போட்டு தேடுற அந்த சில்னஸ் அவங்க அது ஒரு நேச்சுரல் ஷீல் மூலமா அப்பவே கிரியேட் பண்ணாங்க. தமிழ்நாடோட ஆர்ஷான வெயில தாங்க அவங்க சவுத் அண்ட் வெஸ்ட்ல வேப்ப மரத்தை பிளான் பண்ணாங்க. எதுக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? இங்கதான் இன்ஃப்ராரெட் ஹீட் அதிகமா உள்ள வரும். இந்த மரத்தோட திக் கேனப்பி அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வீட்டுக்குள்ள வர காத்த 5 டிகிரி வரைக்கும் குறைக்கும். இதுதான் ரியல் தெர்மல் இன்ஜினியரிங். நெக்ஸ்ட் வாழைமரம். வாழைமரத்தையே நார்த் வெஸ்ட்லயும் ஈஸ்ட்லயும் வச்சாங்கன்னு தெரியுமா? வாழையில மாய்ஸ்டர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். காத்து அது மூலமா ஃபில்டர் ஆகி வரும்போது அது ஒரு நேச்சுரல் ஹியூமிடிஃபையராகவே உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகும். வீட்டுக்குள்ள ட்ரை ஏர் வராம ஃப்ரெஷ் அண்ட் கூல் ஏரை சர்க்குலேட் பண்ணும். இதுதான் நம்ம ஆன்சிஸ்டர்ஸோட ஏர் கண்டிஷன். நார்த் ஈஸ்ட் கார்னர்ல எப்பயுமே பெரிய மரம் வைக்க மாட்டாங்க. எதுக்கு? இங்கதான் பெனிஃபிஷியல் ஷார்ட் யூவி ரேஸ் உள்ள வரும். இங்க பெரிய மரம் வச்சா அந்த ஹெல்த் கிவிங் லைட்டை டோட்டலா பிளாக் பண்ணிடும். அதனாலதான் அங்க துளசி மாதிரி ஒரு சின்ன செடிகளை வச்சாங்க. இது எனர்ஜியை டைரக்டா உங்களுக்கு அலோவ் பண்ணும். சம்பாலா கன்ஸ்ட்ரக்ஷன்ல நாங்க இந்த ஃபோர் ஃபாதர்ஸோட லாஜிக்கை மாடர்ன் டிசைனோட இன்கார்பரேட் பண்ணுவோம். ப்ராப்பர் டிஸ்டன்ஸ் பிளானிங் இல்லைன்னா மரத்தோட ரூட்ஸ் உங்க ஃபவுண்டேஷனை கூட டேமேஜ் பண்ணிடும். ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம் பிகிலு.